கனவை நோக்கி ஓடினேன், கிடைத்த வாய்ப்பைக் கைவிட்டேன். சிலரை வெறுத்தேன், சிலரை நம்பினேன். காத்திருந்தேன் பல நாட்கள். அறிவுரைகள் காதில் விழுந்தன. நம்பிக்கை உடைந்தது. உன்னால் முடியாது. பாதுகாப்பான வழியைத் தேர்ந்தெடு. இந்த சத்தங்களுக்கு நடுவே என் கனவு நசுக்கப்பட்டது. இறுதி முடிவு கனவுதான் வேண்டும். தனிமை எனதானது, கோபம் அதிகமானது. நான் கை நீட்டும் பாதையெல்லாம் நீண்டு கொண்டே போனது. படித்துவிட்டு சும்மா இருக்கிறாயா என்ற கேள்வி. கூட படித்தவன் வீடு நிலம் வாங்குகிறான். மற்றவருக்காக நான் ஏன் ஓடிக்கொண்டிருக்கிறேன்? இது நியாயமான சுயநலம். என் கனவு பெரியது, அதனால்